அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தலம் ஆசை ஆசையாயில மற்றும் ஒரு உபயோகமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சளி பிடிச்சதுக்கு, இருமல், தொண்டை கரகரப்பு, தலைபாரம் அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சுலபமான ஒரு ரெமடி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு வாரமாகவே வந்துட்டு நம்ம தட்பவெட்ப நிலையில் நிறையா மாறுதல்கள் இருந்திருக்கு. இதனால நம்ம உடம்புலையும் நிறையா உபாதைகள் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகலெல்லாம் நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது, ஈவினிங் நைட் போல் வந்துட்டு ரொம்ப குளிர ஆரம்பிக்குது, மழை கூட சம்டைம்ஸ் பெய்யுது. ஸோ இதை வந்துட்டு நம்ம உடல்லையும் வந்து நிறையா உபாதைகளை வந்து உண்டு பண்ணுது. கடந்து வர்ற யாரை கேட்டாலுமே வந்துட்டு ஆமாம் கோல்டு இருக்குது, தொண்டை கரகரப்பு இருக்குது, தலை ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்லேயுமே இருந்தது, எங்களுக்குமே இருந்தது. நாங்களும் கஷாயம் வச்சு குடித்தோம், எல்லாமே பண்ணோம். ஆனாலும் இந்த ஒரு வாரமாக வந்துட்டு ரொம்ப உபாதைகளோடு தான் இருந்துகிட்டு இருந்தோம். அதனால தான் நான் வீடியோ கூட போடலை. சும்மாவே நம்ம குரல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு நம்ம சளி பிடிச்சதோட பேசணும் அப்படின்னா அப்புறம் நிர்மலா பெரியசாமி வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ கூட போடலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் அம்மா சொன்னாங்க, நொச்சி இலை எடுத்து வச்சுருக்கேன், நீ வா ஆவி பிடி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நொச்சி இலை இதுதான் வந்துட்டு நொச்சி இலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காம்போட இந்த மாதிரி நம்ம ஊரில் எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு கிடைக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை பெரியவங்க யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, எது நொச்சி இலை தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நொச்சி இலையில் நல்லா நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எவ்வளோ தூரம் நல்லா கொதிக்க வைக்க முடியுமோ கொதிக்க வச்சு எடுத்து அது கூட ஒரு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா ஆவி பிடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 வாட்டி 3 வாட்டி கூட பண்ணலாம். ஒரு தண்ணியில் ஒருத்தர் மட்டும் ஆவி பிடிங்க, 2-3 பேர் சேர்ந்து ஆவி பிடிக்கக்கூடாது. தண்ணியை வந்துட்டு திரும்பவும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2 நாள்லேயே தலைபாரம் எல்லாம் நல்லா குறையுது. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப ஈஸியான, நம்ம பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய ஒரு மருத்துவம் தான். இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. அம்மா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன் கொஞ்சம். அப்புறம் ஒரு சித்த வைத்தியர் தெரிஞ்சவங்க, எப்பயும் நாங்கள் காட்டுறவங்க, அவங்க கிட்ட கேட்டோம். ஆமாப்பா இது யூஸ் பண்ணலாம், இது வந்து ரொம்ப நல்லது, இது கருநொச்சி சிறுநொச்சி அப்படின்னு தமிழ் சித்த பாடல்கள்லையும் நிறையா சொல்லியிருக்காங்க. கபம், சளி தொல்லை, தலைவலிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது ரொம்ப நல்ல ஒரு கொசு விரட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு தலைபாரம், சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாமே இருக்கும். அது எல்லாத்துக்கும் நம்ம எப்படியோ ஆவி பிடிக்க தான் போகிறோம். கொஞ்சம் ட்ரை பண்ணி இது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து வாங்கி இதை எடுத்து இதில் சேர்த்து போட்டு ஆவி பிடிச்சி பாருங்கள். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வேர்த்துரும். 2 டைம்லேயே கெட்ட தண்ணீர் எல்லாம் வெளியே போய் ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மிகவும் நன்றி.